வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் இருக்க வேண்டிய இடம் அலுச்சம்பாளையத்தில் ராத்திரி நேரம் ட்ராவலிங். இந்த ட்ராவலிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை வண்டி கிராஸ் பண்ணி போகிறோன்னு பாருங்கள் மக்களே. பைப்பர்ஸில் இந்த அளவுக்கு வண்டி வருது, நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக தான் ஓட்டணும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சர மாதிரியாக வண்டி வந்துக்கிட்டு இருக்குது மக்களே. நம்ம வீடியோவை எடுத்துக்கிட்டு பார்த்து ஓட்டணும் மக்களே. மஹிந்திரா 24 HP ஜிவோ செம்ம பர்ஃபார்மன்ஸ் மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ முன்னாடி போகிறது ஒரு ஆம்னி மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வர வேண்டிய இடம் ஆலோசனை வேகத்தடை வந்துட்டோம், கல் குத்தி பழைன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்மள ஒரு வண்டி கிராஸ் பண்ண வரப்போகுது. இரவு நேரத்தில் பயணம் செய்துள்ளோம். இந்த இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கல்லுக்குத்தி மேலே கொஞ்சம் மேலே கடைகள்லாம் எவ்வளோ சீரியல் போட்டுக்கிறாங்க. இந்த இடத்த பாருங்கள். நம்மள இப்போ ஒரு வண்டி கிராஸ் பண்ண போதுங்க. டூ வீலருக்கு அப்புறம் 4 சக்கர வண்டி ஒன்று வருதுங்க. லைட் ட்ரிம் பண்ணி அடிக்கிறாங்க பாருங்கள் மக்களே. ரொம்ப வெளிச்சம் அதிகம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வரதை பார்த்தீங்கன்னா 4 சக்கர வண்டி மாதிரி இருக்குது, நான் டூ வீலராக மாதிரி. நமக்கு முன்னாடி ஒரு டிவிஸுக்கு கிராஸ் ஆகி போகுது பாரு மக்களே. தெரு லைட் பறிச்சுன்னு இது பாருங்கள். இப்போ நம்ம எடப்பாடி ரிங் ரோடு வந்துட்டோம். இங்கே தான் கடைசி ரிங் ரோடு முடிவு. கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போனோம் குமராபாளையம் ரோடு. வேகத்தில் ஏறி இறங்கியாச்சு மக்களே. நம்மளை ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டு போகிறான் மக்களே. பாருங்கள் மக்களே, காரில் நிறுத்திருக்காங்க, லைட்டு விசாரணை போட்டுருக்காங்க. வேகத்தில் ஏறி இறங்கி அப்படி வந்து கந்தப்பலா கோவில் சார் மக்களே. நம்மள ஒரு கார் கிராஸ் பண்ணுறது, இடையில ஒரு டிப்பை நிறுத்திக்கிறாங்க நட் ரோட்லேயே. இதையும் கிராஸ் பண்ணி ஒரு தம்பி இப்போ நம்ம பைக்கு யூட்டன் போட பார்த்தோம், நிறுத்திட்டோம். இப்போ ஒரு வண்டி ஒயிட் கலர் லைட்டில் வந்துட்டு இருக்குது. என்ன வண்டின்னு பார்ப்போம் மக்களே. நம்மளை பாருங்கள், மினியாட்டா ஒன்று கிராஸ் பண்ணி போகுது. புடிடா வேகமாக புடிடா. ஒரு கார் ஒன்று கிராஸ் பண்ணி போகுது மக்களே. அதை தொடர்ந்து நம்ம போகிற இடம் பார்த்திங்கன்னா கந்தப்பில்லா கோவில், அதாவது ஆலமரம் என்ற பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு மக்களே. இரவு நேர பயணம், இது எங்களோட பயணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள ஒரு வண்டி கந்தப்பிலா கோவில் சாமி கோவிலையும் நம்ம கடந்து போயிட்டு இருக்கிற மக்களே. ஒரு ஆமணி கிராஸ் பண்ணுறது மக்களே. முன்னாடி ஒரு இந்த சைடு போட்டு அரசாமணி எல்லை முடிவு பாருங்கள் மக்களே. டீசல் வண்டி நம்மளை கிராஸ் பண்ணுறது. இந்த அளவுக்கு டிராஃபிக்லேயும் நம்ம இந்த அளவுக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் மக்களே. என்ன வேகம் ஓட்டிகிட்டு இருக்கிறான் பாரு மக்களே. மக்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இரவு நேரத்தில் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெண்டுட்டு இருக்கிறாங்க மக்களே. இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவளை இறக்கம் வந்திருக்கிறோம். இப்போ தான் ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது மக்களே. நம்மளை அதை தொடர்ந்து ஒரு வண்டிக்கார கிராஸ் பண்ணி போகிறாரு மக்களே. டக் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற இடம் ஒரு சின்ன முருகன் கோவில் இங்கே இருக்குது மக்களே. முருகனை தரிசனத்தை செய்துட்டு உடனே கிளம்புவோம் மக்களே. ஒரு 3 சக்கர ஆட்டோ பாருங்கள் மக்களே. இப்போ கடந்துடுச்சு. ஒரு லாரி ஒன்று கிராஸ் ஆகுது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா குஞ்சாம்பலத்து பெரியம்மன் நாச்சம்பட்டி மாரியம்மன் திருக்கோவிலை கடந்து போயிட்டு இருக்கிற மக்களே. இப்பொழுது பார்த்திங்கன்னா அது பூச்சாட்டு விழா நடத்தியுள்ளாங்க மக்களே. 15 நாள் அப்புறம் பண்டிகை மக்களே. அதுக்கப்புறம் நம்ம குஞ்சாம்பாளையம்